போட்டாச்சு. மிளகுத்தூள், கோழி, 2 பொரிச்ச கோழி, சாப்பாடு. அண்ணன் வெங்காயத்தையும் பூண்டையும் போட்டு வதக்கிட்டு இருக்காரு. மூஞ்சாட்டுங்கண்ணா, மூஞ்சாட்ட வைக்க போகிறாரு அண்ணன். எட்ட ஒரு திருப்பி நல்லா கிண்ட கஸ்டமர் வெயிட் பண்ணுறாங்க. கஸ்டமர் சாப்பிட்டால நாங்கள் சாப்பிட்றது தான். ஒரு போரிங் மாஸ்டர் எப்படி முட்டை உடைக்கிற இங்கே வீடியோ ஓடிட்டு இருக்கு. ஐயோ ஐயோ, நல்லா போட்டு நாசி கோரிங் ஐயம் கேள்விப்பட்டிருக்கீங்க. நாசி கோரி ஐயம் அண்ணன் போடுறாரு. புக் பண்ணி பார்த்து கற்றுங்க. சாரி, இது நம்ம போகிற ஸ்டைல் இல்லை. நான் நாசி கோரி ஐயம் வருவேன். நல்லா கிண்ண வெட்டு, கோழியை வெட்டு, அழகாக வெட்டு. வை 1.5 வயது போடும். என்ன போட போகிறான்? பவுடர்லாம் போடாத. பவுடர் சாப்பிட்டா கிட்னி அடி வாங்க. அந்த ஆங்கிள் வந்தா மிளகுத்தூள் ஐயோ அதிகம் போட்டுறாரு. போடு போடு சாப்பிடுவோம். ஆமாம் ஆமாம். யாரு இந்த லைட் வெளிச்சத்தில் 2த்தையும் போடு. லைட்டாக போ. லைட்டாக போடணும். நிறைய வச்சுருக்கேன். வித்தியாசமாக இருக்கும். பெரிய பக்கத்தில் ஆமாம்.